ஹே காய்ஸ், வெல்கம் டு சேனல் அறியலாம் பேபி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லோரும் நான் இப்போ சொல்ல போகிற ஸ்டோரியை டைம் ட்ராவல்னுவாங்க. அப்படின்னா டைம் பாஸ்க்காக பேசுகிற ஸ்டோரின்னுவாங்க. அதில் சில பேர் மட்டும்தான் பேரலல் யூனிவர்ஸ்னுவாங்க. யார் என்ன சொன்னால் என்ன, நம்ம இப்போ ஒரு கதையை கேட்குறோம்னா அந்த கதையை பற்றி நாம் என்ன நினைக்கிறவங்க தான் நம்மளுக்கு முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1950 டோக்கியோவில் ஒரு ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. அந்த ஃப்ளைட்டில் இருக்க எல்லா பேசஞ்சர்ஸும் டோக்கியோக்குள்ளார என்ட்ரு ஆகணும்னா அவங்கவுங்க பாஸ்போர்ட்டை வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் டோக்கியோக்குள்ளார என்ட்ரு ஆக முடியும். அப்படி எல்லா கஸ்டமர்ஸும் அவங்கவுங்க பாஸ்போர்ட்டை வெரிஃபை பண்ணிட்டு டோக்கியோக்குள்ளார என்ட்ரு ஆகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பேசஞ்சர் மட்டும் பார்க்க எல்லா பேசஞ்சர் மாதிரி நார்மலாக ரொம்பவே டீசெண்டாக பார்க்க வெள்ளைக்கார மாதிரி, அதாவது யூரோப்பியன் மாதிரி இருந்தார். அவர் போய் கஸ்டம் ஆஃபீஸில் போய் அவரோட பாஸ்போர்ட்டை போய் கொடுக்குறாரு. அந்த பாஸ்போர்ட்டும் பார்க்க ஒரிஜினல் மாட்டம் இருக்குது. அங்கேருந்து கஸ்டம் ஆஃபீஸரும் அந்த பாஸ்போர்ட்டில் இருந்து அவரோட கண்ட்ரி நேம் பார்த்து சிஸ்டத்தில் டைப் பண்ணுறாரு. சிஸ்டத்தில் அவரோட கண்ட்ரி நாட் ஃபவுண்டுன்னு வருது. இதை பார்த்து குழப்பமான அங்கே அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் அவரை தனியாக கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. சார், உங்களோட கண்ட்ரி நேம் எங்கள் சிஸ்டத்தில் நாட் ஃபவுண்ட்னு வருது. ஆக்சுவலாக உங்களுக்கு கண்ட்ரி நேம் என்னன்னு கேட்குறாங்க. அவரோடனே, சார் நான் டாரன்ற ஒரு கண்ட்ரிலேருந்து வரேன். என்னோடய கண்ட்ரி 1000 வருஷமாக இந்த உலகத்தில் தான் இருக்குது. ஏன் என் கண்ட்ரிலேருந்து நான் நிறைய கண்ட்ரிஸ்க்கு ட்ராவல் ஆகிருக்கேன். உங்கள் டோக்கியோக்கே நான் 3 டைம் வந்திருக்கேன். அந்த 3 டைமே உங்கள் கஸ்டம் ஆஃபீஸில் தான் எனக்கு வெரிஃபை பண்ணி டோக்கியோ ஸ்டாம்பே அடித்து கொடுத்துருக்கீங்க. வேணுமா பாஸ்போர்ட்டை பாருங்கன்றாங்க. அவங்க உடனே ஆஃபீஸர்ஸும் பாஸ்போர்ட்டை பார்க்குறாங்க. 3 டைம் வந்ததுக்கான என்ட்ரி இருக்குது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சரி, அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் எதுக்காக டோக்கியோ வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு தகுந்தாப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறோன்றாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் எங்கள் டார்ன்ற கண்ட்ரியில் ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியோட பிரான்ச்சு டோக்கியோவில் இருக்குது. நான் வேலை விஷயமாக தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. உடனே அங்கேருந்து ஆஃபீஸர்ஸ்லாம் டோக்கியோவில் அவர் சொன்ன கம்பெனிக்கு கால் பண்ணி அவங்க கம்பெனியில் கேட்குறாங்க, சார் டாரன்ற ஒரு கண்ட்ரியில் உங்களோட கம்பெனி பிரான்ச் ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. உடனே அங்கேருந்து கம்பெனிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாரி சார், டாரன்ற ஒரு கண்ட்ரியில் எங்கள் கம்பெனிலாம் கிடையாது அப்படின்றாங்க. ஆஃபீஸர்ஸும் ஃபோனை கட் பண்ணிட்டு இவன் பெரிய திருட்டு பயிலாக இருப்பான் போலான்ட்டு அவர்கிட்ட பெரிய வேர்ல்டு மேப்பை காட்டி, இந்த வேர்ல்டு மேப்பில் உங்களோட கண்ட்ரி எங்கே இருக்குதுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுறாருனா, ஃப்ரான்ஸுக்கும் ஸ்பெயினுக்கும் நடுவில் கையை வச்சு ஆஃபீஸர்ஸை பார்த்து, இங்கே பார்த்துக்கிட்டிங்களா, இந்த இடத்துல தான் என் கண்ட்ரி இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்கன்றாங்க. அங்கேருந்து ஆஃபீஸர்ஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு, சார் நீங்கள் முதல்ல கையெடுத்து ஒழுங்காக பாருங்கள் அப்படின்றாங்க. கையெடுத்துட்டு பார்க்குறாரு. அந்த கண்ட்ரி பேர் அண்டோரான் இருக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல. பயம், அவர் மூஞ்சில் அவ்வளோ பயம் தெரியுது. உடனே அவர் அங்கேருந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே அவர்கிட்ட இருந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சீஸ் பண்ணி அவரை பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் ரூம் அரெஸ்ட் பண்ணி வச்சு வெளில 2 செக்யூரிட்டியை வச்சுட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து அவரை விசாரிக்கணுன்ட்டு வராங்க. வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. ஆளையே காணும். ஆள் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் கூட இல்லை. சரி, அவர் ஜன்னல் வழியாக தப்பிச்சு போகலான்னா அதுக்கும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க இருந்ததே அந்த ஹோட்டலோட டாப் ஃப்ளோரில் தான் இருந்தாங்க. அவர் இருந்த ரூமில் பால்கனி கிடையாது. ஸோ அவர் ஜன்னல் வழியாக தப்பிக்க வாய்ப்பே கிடையாது. அவன் டோக்கியோக்குள்ளார தான் எங்கேயாவது சுற்றிட்டு இருக்கணும். அவன்கிட்ட சீஸ் பண்ண டாக்குமெண்ட் எடுத்து அவனோட ஃபேஸை பார்த்து டோக்கியோக்குள்ளார எங்கே இருந்தாலும் அவனை பிடிச்சி முட்டி தட்டலான்ட்டு அவனோட டாக்குமெண்ட்டை போய் எடுத்து பார்க்கலான்னு போகிறாங்க. டாக்குமெண்ட்டையும் காணோம். ஆஃபீஸர்ஸ்லாம் தலையை பிச்சுட்டு நிற்கிறாங்க. ஆனால் இதே மாதிரி சம்பவம் 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதாவது 1851 ஜெர்மனியில் ஒரு ஆள் சந்தேகப்படுற மட்டும் சுற்றிட்டு இருந்திருக்காரு. அங்கேருந்த போலீஸ்காரங்க 2 பேரும் அவரை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. யோ, உனக்கு என்னையா இங்கே வேலை, நீ ஏன் இங்கே சுற்றிட்டு இருக்கணும் போது அவர் பேசும்போதே ஜெர்மன் லாங்குவேஜ் இருக்குல்ல, அங்கே இருக்க ஜெர்மன் லாங்குவேஜ் ஏதோ தெரியாதவங்க பேசினா எப்படி இருக்கும் அது மாதிரி அவங்கள்ட்ட பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நானும் என் தம்பியும் கப்பலில் பெர்லின்ற ஒரு ஊருக்கு போயிட்டு இருந்தோம். கப்பல் நடுவுலையே 2ஆக உடஞ்சி நானும் அவனும் மிஸ் ஆகிட்டோம். அவனை தான் நான் இப்போ தேடிட்டு இருக்கேன்றாரு. உடனே அங்கே இருந்த போலீஸ்கார் அவர்கிட்ட கேட்குறாரு, சரி நீ பெர்லின்ற ஒரு ஊருக்கு போகிறதெல்லாம் ஓகே, நீ எங்கேருந்து வரேன்னு கேட்குறப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சிக்ரியான்ற ஒரு கான்டினென்ட்டில் இருக்க லக்ஸாரியான்ற ஒரு ஊர்லேருந்து வரேன் சார் அப்படின்றாங்க. என்னது, சிக்ரியான்ற ஒரு கான்டினென்ட்டாக தலையை சொரிஞ்சிட்டு நிற்கிறாங்க. முதல்ல சிக்ரியான்ற கான்டினென்ட் எங்கேயா இருக்குதுன்னு கேட்குறாங்க. அவனே யூப்லார்ன்ற ஒரு கான்டினென்ட்லேருந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சது தான் எங்கள் சிக்லியான்ற கான்டினென்ட்றாங்க. என்னையா நீ புரியாத மாட்டமே பேசுகிறேன்ட்டு அவரை பிடிச்சி முதல்ல என்னென்ன கான்டினென்ட் இருக்குன்னு நீ முதல்ல சொல்லுன்னொன்னே அவர் ஒன்றே சொல்கிறாரு, அஸ்லார், அஃப்லார், யூப்லார்ன்ட்டு ஒரு 4 கான்டினென்ட் சொல்கிறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியலை. யோ, என்னதான் என் லாங்குவேஜில் பேசுகிறேன்னொன்னே, என்னோடய லாங்குவேஜ் பேர் அப்ராமியன் சார் அப்படின்னு சொல்லி அந்த லாங்குவேஜில் பேசவும் செய்கிறாரு, எழுதவும் செய்கிறாரு. சரி, இவங்க வந்து போலீஸ்காரங்க உடனே இவன் ஏதோ பைத்தியக்காரனாக இருப்பான்னு சொல்லி அவங்களாம் அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரங்க அவனை அந்த இடத்துல பார்த்ததே இல்லை. இந்த கதை கேட்டுட்டு தான் இந்த 2 கதையிலையுமே வரவங்க பேரலல் யூனிவர்ஸ்லேருந்து வந்திருக்கலான்றாங்க.
பேரலல் யூனிவர்ஸாக? பேரலல் யூனிவர்ஸுங்கிறது எல்லா சயின்டிஸ்ட்னாலையும் ஆமாம் பேரலல் யூனிவர்ஸ்னு ஒன்று இருக்குன்ட்டு தியரிட்டிக்கலாக ப்ரூவ் பண்ணது தான் பேரலல் யூனிவர்ஸு. அதாவது இந்த ஸ்பேஸுங்கிறது எவ்வளோ பெருசு, நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசு. அந்த ஸ்பேஸில் நம்ம மட்டும்தான் உயிர் வாழ்ந்துட்டுருக்கோம்னு நினச்சிட்டிங்கன்னா நம்மளை விட பெரிய முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரியே நம்ம உலகம் மாதிரியே ஜெராக்ஸ் காப்பி இந்த ஸ்பேஸில் நிறைய இருக்கலாம். ஆனால் நம்ம உலகம் மாதிரியே அந்த உலகமும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது இந்த உலகத்தில் இந்தியா ஒரு இடத்துல இருக்கா, ஆனால் வேறு ஒரு உலகத்தில் இந்தியா வேறு எங்கேயாவது இருக்கும். ஆனால் அதோட பேர் இந்தியாவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு ஏதாவது பேராக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் அங்கேயும் ஒரே மனிதர்கள் வாழ்கிறதுக்கான சாத்தியமும் உண்டு. ஆனால் ஒரே வேலையை பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இங்கே நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்துகிட்டு இருக்கலாம், வேறு ஒரு உலகத்தில் நான் ஒரு ஹார்ட்வேர் இன்ஜினியராக இருக்கலாம், இன்னொரு உலகத்தில் நான் ஒரு பிச்சைக்காரனாக கூட இருக்கலாம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த உலகத்தில் அம்மா இட்லி சாப்பிட்ருக்கலாம், ஆனால் வேறு ஒரு உலகத்தில் அம்மா தோசை கூட சாப்பிட்ருக்கலாம். அந்த தோசையோட விலை 10,000 ரூபா கூட இருக்கலாம். இதை தான் எல்லா சயின்டிஸ்ட்டும் பேரலல் யூனிவர்ஸ்ன்றாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், பேரலல் யூனிவர்ஸுங்கிறது வாய் வார்த்தையாகவும் எழுத்து வடிவமாக தான் இருக்குது. ப்ராக்டிக்கலாக எதையுமே ப்ரூவ் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணுறதுக்கான எந்த விதமான சாத்தியமும் கிடையாது. இந்த பேரலல் யூனிவர்ஸோட கான்செப்டும் நான் சொன்ன 2 கதையோட கான்செப்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால எல்லாரும் பேரலல் யூனிவர்ஸ்லேருந்து வந்திருக்கலான்றாங்க. சில பேர் டைம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கலான்றாங்க. சில பேர் இது பச்சை பொய்ன்றாங்க. அதாவது இது வெறும் கட்டுக்கதைன்றாங்க. ஏன்னா நான் சொன்ன 2 கதையிலுமே லாஜிக்கல் லூப் ஹோல்ஸ் நிறைய இருக்கும். அதாவது நான் ஃபஸ்ட்டு சொன்னல 1999 டாரன்ற கண்ட்ரிலேருந்து வந்தான்ட்டு 1945 தான் ஜப்பான் வந்து செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சிருக்கும். ஜப்பான் பயங்கரமாக அடி வாங்கியிருக்கும். 5 வருஷத்துலேயே ஃப்ளைட் விடுற அளவுக்கு ஜப்பான் வளர்ந்துருப்பாங்களான்ற ஒரு கேள்வி வருதுல்ல. 2வது கதையில் ஒருத்தன் வெளிநாட்டிலேருந்து வந்து பைத்தியக்கார மாதிரி சுற்றிட்டு இருக்கானா, அவனை ஒன்றும் போலீஸ் சும்மா விட்டுற மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜப்பான் கவர்மெண்ட்டும் ஜெர்மன் கவர்மெண்ட்டும் எங்கள் நாட்டில் இப்படி நடந்திருக்குன்ட்டு வந்து அஃபீஷியலாக சொன்னதே இல்லை. ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையாதில்ல. இது எங்கேருந்து தான் வந்திருக்குன்னு தேடி பார்த்தா த டைரக்டரிஸ் ஆஃப் பாசிபிலிட்டிஸ்ன்ற ஒரு புக்கில் ஆத்தர் நான் சொன்ன ஃபஸ்ட்டு கதையை எழுதியிருந்தார். அவர் போகிற போக்கில் ஜப்பானில் 1950 இந்த சம்பவம் நடந்துருச்சுன்னு எழுதி போட்டார். அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம பசங்க அவங்க கதையாசிரியர் ஆகிட்டாங்க. 2வது கதை எங்கேருந்து வந்துன்னு எனக்கு தெரில. இது ஒரு இன்டர்நெட் ஸ்டோரியாக கூட இருக்கலாம். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் மதன் கொரி ஆயிடுவேன். அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் போடுங்க. எனக்கு என்ன தோணுதோ அதை வீடியோவாக போடுறேன். உங்கள் வாழ்க்கையிலையும் இது மாதிரி சுவாரஸ்யமாக நடக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. உங்களை அடுத்த வீடியோவில் பகிர்ந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.